ராணிப்பேட்டை சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக கோடை வெப்பத்தின் தாக்கத்தை தற்காத்துக் கொள்ளும் விதமாக பொதுமக்களுக்கு இலவச தண்ணீர் பந்தல் அமைக்கும் நிகழ்ச்சி ராணிப்பேட்டை ஷோலிங்கர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் திரு ஆர். காந்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் ஆர். வினோத் காந்தி அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் நீர்ச்சத்து ஆகாரங்களான பழங்கள், பழச்சாறுகள், குளிர்பானங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதமான நீர்ச்சத்து நிறைந்த குளிர்பானங்கள், பழங்கள் பொதுமக்களுக்கு அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் மற்றும் சுற்றுச்சூழல் அணி பொறுப்பாளர்கள், ஏராளமான கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.